Hi friends, welcome back to our channel. Score Max. Now, in Kenna Pakapona, I've been passing now Tnpsc AE 2022 or a notification on the curse. So, other Patina overview Pato. So, other Kapro, Ipana Pakapora video in Abdina Tnpsc AE GS preparation. So, number civil Samanamana videos when the Narayan number channel Lerka Pakmona Kandipanga preparation when they use Panikonga GS question and answer preparation strategy. Alamirka. So, Ipo 2022 Labara exam Kana preparation strategy. So, Ramlakwanda Epo exam Abdin Patina. June 26th exam, so online la apply panir ping and nanikra, so the lame mudjurko. So ipo nama panna porathu enna appdin paathina preparation oda revision da. So 30 days irukku appdi nama vechikalam. So 30 days revision la nama enna enna paakanum, so enna enna topics vandu nama preference kudukanum appindradha da vandu indha video la nama paakaporum. So syllabus enna appindradha na already ungalku nariya video la solliten. So indha time vandu questions evla oru weightage enna maadhiri varalam gs la, adukaprom endha endha units ku vandu neenga prt kudukanum, appuram generally endha maadhiri nama vandu gs padikkiradhu, so adukaprom eppadi practice pandradhu appindradha indha video la paakaporum. Okay, so nammalku theriyum AE la civil paper onnu irukku, GS paper one. So that's வந்து இப்போ வந்து இந்த இயர் வந்து மாத்திட்டாங்க part A part B னு. சரி வாங்க இப்போ வந்து நம்ம paper 2 ல என்ன இருக்கு அப்படினு பார்க்கலாம். Paper 2 தான் நமக்கு GS. சோ இதுல வந்து நமக்கு இப்போ இந்த இயர் வந்து புதுசா வந்து மாத்திட்டாங்க, அது எல்லாருக்கும் தெரியும். Paper part A ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ் eligibility test இருக்கு. சோ ET அப்படி நாம வெச்சுப்போம். ஓகேவா? சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 100 questions. சோ 100 questions and 100 questions ல வந்து நமக்கு 150 marks. So that means 1.5 marks abdi indra madri nammalku total marks. So idhula vandu namba 40% so idhula pathina 40% irundhaley namba vandu paper part A vandu namba eligible. Okay va? So next vandu part B la irukka namba gs vandu avanga vandu correction panni nammalku marks kudupanga. Just indha part A abdi indradhu indha 100 questions vandu nammalku just or eligibility test kaga vara questions. So idhula vara marks vandu 150 marks vandu nammalku nammala merit layo nammala total layo vandu add panna matanga. Okay va? So 40% abdina indha 150 marks ku 60 marks. Okay va? Kandippa namma ellaralayum 60 marks kandippa eduka mudiyum, but nariya perukku oru bayam irukku. So nariya per vandu ipo pudusa vandu indha eligibility test kaga course la kuda online la vittirukanga, but ரொம்ப ஈஸி தான். ஸோ நீங்கள் வந்து டெய்லி ஒரு ஆஃப் அன் அவர் வந்து இதுக்கு ஸ்பெண்ட் பண்ணலாம். இல்லை இப்போ 30 டேஸில் ஒரு ஆஃப் அன் அவர் வந்து சிலபஸை பார்த்து நீங்கள் அதை புரிஞ்சிக்கிட்டு ஒவ்வொரு கொஷனும் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிங்கனாலே போதும். ஜஸ்ட் ஒரு 5-2 அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு கொஷின்ஸ் கிடச்சிதுன்னா அந்த மாதிரி ஒரு 5 papers அந்த மாதிரி நம்ம ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஸோ உங்களுக்கு வந்து இதில் ஒரு பயம் இருக்குது, தமிழ் எஜிபிலிட்டி டெஸ்ட் பற்றி எனக்கு தனியாக வீடியோ போடுங்க, கொஷின்ஸ்லாம் எனக்கு கொடுங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக அதை பற்றி நான் வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி வீடியோ எப்படி வந்து நம்ம 60 marks எடுக்கலாம் அப்படின்றத வந்து நான் உங்களுக்கு வந்து ஒரு வீடியோவாக போடுறேன். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் பார்ட் பி தான் வந்து நம்மளுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதுலேயும் ஒரு சேஞ்சஸ் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 100 questions தான். ஓகேவா? ஸோ 100 questionsல 75 questions வந்து நம்மளுக்கு இந்த சயின்ஸ் அந்த மாதிரி வரும். ஓகேவா? ஸோ அதில் 25 questions வந்து ஆப்டிடியூட். ஸோ ஆப்டிடியூட் வந்து எல்லா டிஎன்பிசி ப்ரிப்பர் பண்ணுற எல்லாரும் படிக்கிறீங்களே, ஸோ அதே ஆப்டிடியூட் தான். ரொம்ப அதை விட வந்து நீங்கள் குரூப் 2 குரூப் 1 அதை விட கொஞ்சம் ஈஸியாக தான் நம்மளுக்கு இதில் வந்து ஆப்ஸ் வந்து கேட்பாங்க. ஸோ அதனால் ஆப்ஸ் வந்து நீங்கள் ரெகுலராக உங்களுக்கு ப்ராக்டிஸ் இருக்குது, இல்லை உங்களுக்கு இப்போ தான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன்னா டெய்லி ஒரு 2 hours இல்லை 1.5 hours வந்து நீங்கள் ஆப்ஸ்க்காக ஸ்பெண்ட் பண்ணிங்கனாலே கண்டிப்பாக வந்து 25-க்கு 21, 20, 23 வரைக்கும் கூட நம்ம எடுக்கலாம். ஸோ எல்லாராலையுமே ஈஸியாக வந்து ஆப்ஸ் வந்து போட முடியும். ஸோ இந்த 75 marks தான் இப்போ நம்ம கையில் இருக்குது. ஓகேவா? ஸோ இதில் 100 questions இதில் வந்து 150 marks. ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு போன டைம் நீங்கள் எக்ஸாம் எழுதி தான் தெரியும். ஸோ இதில் வந்து 2 marks இருந்தது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளுக்கு 1.5 marks தான் இருக்குது. ஸோ இருந்தாலுமே இதோட வெயிட்டேஜ் அதிகம். ஓகேவா? நீங்கள் 75-க்கு 75 எடுத்திங்கன்னா ஸோ டோட்டலாக உங்களுக்கு வந்து மார்க்ஸ் வந்துடும். ஓகேவா? இப்போ 100 questionை நீங்கள் சால்வ் பண்ணிவிட்டு 150 marks நீங்கள் வந்து வாங்கிடலாம். ஓகே, ஸோ இந்த மார்க்ஸ் வந்து உங்களுக்கு மெரிட்டில் வந்து ஆட் ஆகும். ஸோ இதுதான் வந்து நம்மளோட ஜாப் இன்டர்வியூக்கு போகிறமா இல்லையா அப்படின்றத டிசைடிங் ஃபேக்டர். ஓகே, சிவில் வந்து எல்லாருமே ஓரளவுக்கு ஸ்டாண்டர்டாக அந்த மார்க்ஸ் வந்து எடுத்திருப்பீங்க, ப்ரிப்பேர் பண்ணியிருப்பீங்க. ஸோ அதையும் நீங்கள் ரிவிஷன் பண்ணுங்கள். ஸோ அதுக்கு வந்து 2 hours நீங்கள் பண்ணிங்கன்னா ஸோ இதுக்கு வந்து ஒரு 1 hour. ஸோ அந்த மாதிரி வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ ப்ரிப்பேர் பண்ணாதவங்க ஸ்டார்ட் பண்ணுங்கள், ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கவங்க ரிவிஷன்ஸ் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் அது எல்லாமே நம்ம சால்வ் பண்ணலாம். ஓகே, ஓகே. ஃபஸ்ட்டு வந்து நம்ம கொஷின் வெயிட்டேஜ். ஸோ என்னென்ன சிலபஸ் இருக்குது, என்னென்ன யூனிட் இருக்குது அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ஃபஸ்ட்டு அந்தந்த எந்தெந்த யூனிட்லேருந்து எவ்வளோ மார்க்ஸ் வரும், எவ்வளோ கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். அதுக்கப்புறம் என்ன டாபிக்ஸ் படிக்கலாம், எப்படி ப்ராக்டிஸ் பண்ணுறது அப்படின்றது தான் இந்த வீடியோ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஓகே, ஸோ எல்லாருக்குமே தெரியும் ஓரளவுக்கு இது வந்து இவ்வளோ மார்க்ஸ் தான் கண்டிப்பாக வருமானு கிடையாது. ஸோ இது வந்து நான் ப்ரீவியஸ் ஒரு கொஷின் அதுக்கு முன்னாடி இருக்கிறத அனலைஸ் பண்ணி எடுத்த மார்க்ஸ். ஸோ இதுதான் இம்பார்ட்டன்ட்டான யூனிட். ஸோ இதுலேருந்து இந்த மாதிரி கொஷின்ஸ் வரும் அப்படின்றதான். ஓகேவா? ஸோ பாருங்கள், ஸோ இது வந்து நம்பர் ஆஃப் கொஷின்ஸ். ஓகே, மார்க்ஸ் கிடையாது. ஸோ இது வந்து நம்பர் ஆஃப் கொஷின்ஸ். ஸோ இவ்வளோ கொஷின்ஸ் கேட்கலாம் அப்படின்ட்டு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். ஸோ இந்த இயர் ஓகேவா? ஸோ மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தமிழ்நாடு சம்பந்தமான கொஷின்ஸ் தான் வந்து எல்லாத்துலேயுமே கேட்குறாங்க. இப்போ கரண்ட் அஃபேர்ஸ் அப்படின்னு நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா ஸோ நீங்கள் வந்து இன்டர்நேஷனல் அந்த மாதிரி இருக்கிறதுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறத கம்மி பண்ணிக்கிட்டு ஸோ தமிழ்நாடு இந்தியா அந்த மாதிரி கொஷின்ஸ் அந்த மாதிரியான கரண்ட் அஃபேர்ஸ் ஆர்டிக்கல் படிக்கிறது ஏதாவது ஸ்கீம்னா தமிழ்நாடு லெவல் ஸ்கீம் கொண்டு வராங்கன்னா அதை பற்றி டீட்டெயிலாக வந்து நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சில கொஷின்ஸ் வந்து அந்த மாதிரி தான் இப்போ ரீசென்ட் டைம்ஸில் கேட்டுட்டுருக்காங்க. ஸோ ஜென்ரல் சயின்ஸ் பார்த்தீங்கன்னா 10-12 கரண்ட் அஃபேர்ஸ் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ 20க்கு மேலே கூட கேட்கலாம். ஓகேவா? ஸோ கரண்ட் அஃபேர்ஸ் தான் வந்து மார்க் டிசைடிங் ஃபேக்டர். ஓகே, ஜிஎஸில் ஈஸியாக
ஈஸியாகவும் எடுக்க முடியும். நீங்கள் கரண்ட் அஃபேர்ஸ் நல்லா பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லாத்தையும் ஈஸியாக எடுக்க முடியும். ஓகேவா? ஸோ இல்லை பார்க்கல அப்படின்னா ஈஸியாக மார்க் போகிற டாப்பிக்கும் அதுதான். ஸோ ஜியோகிராஃபி பார்த்தீங்கன்னா 10-12 ஹிஸ்ட்ரி. ஸோ ஹிஸ்ட்ரி வந்து 8-10. ஸோ இது வந்து நான் மெயினாக யூனிட் 8 யூனிட்னா எல்லாமே இல்லை கலந்து தான் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ என்ன கலக்கும் ஸோ இந்தியன் பாலிட்டி எல்லாத்தையும் யூனிட் 8 யூனிட் 9 வந்து சேம். ஓகேவா? ஸோ அதெல்லாமே சேர்த்து தான் நான் கொடுத்துருக்கேன். ஓகே, நம்ம ஹிஸ்ட்ரி அப்படி தனியாக வச்சுக்கலாம். அகே நம்மள மட்டும் பார்த்தீங்கன்னா 15 மார்க்ஸ் கிட்ட கேட்குறாங்க. ஸோ இந்தியன் பாலிட்டி ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இந்தியன் பாலிட்டி கரண்ட் அஃபேர்ஸ் நீங்கள் பார்த்தீங்கனாலே ஸோ அளவுக்கு 50% சிலபஸ் வந்து நம்ம முடிச்சிருவோம். ஸோ 20 மார்க்ஸ் கிட்ட கேட்குறாங்க. ஸோ இந்தியன் எக்கனாமி 10-15 அந்த மார்க்ஸ் வச்சு. ஸோ எங்கள் எதுக்கு நம்ம ப்ரிஃபரன்ஸ் அதிகமாக கொடுக்கணும்? ஸோ இப்போ வந்து நம்மளுக்கு 30 days தான் இருக்குது. ஸோ இந்த 30 days எப்படி நம்ம படிக்க முடியும்? ஸோ 30 days நீங்கள் வந்து கரண்ட் அஃபேர்ஸ், நான் வந்து ஆல்ரெடி நிறைய வீடியோஸ் கரண்ட் அஃபேர்ஸ் தான் கொடுத்துட்டு இருந்தேன் போன டைமில். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஸோ கரண்ட் அஃபேர்ஸ் வந்து ஆல்ரெடி நீங்கள் நோட்ஸ் எடுத்துருப்பீங்க, அதை ரிவிஷன் பண்ணலாம். ஸோ இல்லை நான் இப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறேன்னா, ஸோ நம்ம நோட்டிஃபிகேஷனுக்கு முன்னாடி ஒரு 4 months, அது இப்போ டைம் கம்மியாக இருக்கனால 4 months கரண்ட் அஃபேர்ஸ் வந்து நல்லா தீவிரமாக படிச்சுக்கோங்க. ஸோ உங்களுக்கே தெரியும். ஸோ ஒரு இன்ஸ்டன்ஸ் சொல்லும். ஸோ ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கிறீங்கன்னா அது இந்தியா, டிஎன், தமிழ்நாடு, ஸ்டேட் பற்றி வர கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாமே நீங்கள் நல்லா படிச்சுக்கோங்க. ஸோ ஜியோகிராஃபி இல்லை பார்த்தீங்க, அதில் ஹிஸ்ட்ரி. ஸோ ஹிஸ்ட்ரி வந்து ரொம்ப மெயின், ஐஎன்எம், இந்தியன் பாலிட்டி, இந்தியன் எக்கனாமிக். ஸோ இப்போ இருக்க 30 days நீங்கள் ஆல்ரெடி இதெல்லாம் படிச்சிருப்பீங்க. ஸோ படிச்சிருந்தாலுமே திருப்பி ஹிஸ்ட்ரி, ஐஎன்எம், இந்தியன் பாலிட்டி, இந்தியன் எக்கனாமிக் வந்து உங்களோட ப்ரிஃபரன்ஸ் அதிகமாக கொடுத்து நிறைய கொஸ்டின் சால்வ் பண்ணும். ஸோ திருப்பி திருப்பி வந்து அதை ரீகால் பண்ணிகிட்டே இருந்தேன். ஸோ பண்ணிங்கனாலே கண்டிப்பாக ஜிஎஸ்ல ஒரு சொல்லிக்கிற மாதிரி இப்போ 150-100-110 அந்த மாதிரி ஸ்கோரே வாங்கலாம் நான். ஓகேவா? ஸோ அந்த மார்க்ஸ் வாங்கலாம். நான் வந்து இந்த மார்க்ஸ் நான் சீக்கல ஆப்டேட் வந்து கண்டிப்பாக எல்லாருமே 20 மேலே எடுப்பீங்க. ஸோ நம்மளோட நீங்கள் வந்து டெய்லி அதுக்கு ஒரு 1 hour ஸ்பெண்ட் பண்ணிங்கனாலே கண்டிப்பாக 23-24 வந்து ஆப்டியூட்ல கொஸ்டின்ஸ் வந்து அடிக்கலாம். ஓகே, ஸோ இப்போ தான் ஃபஸ்ட்டு நீங்கள் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குற இப்போ ஒரு டைம் இல்லை. நான் என்ன ஈஸியாக படிக்கலாம் அப்படின்னா, ஸோ கரண்ட் அஃபேர்ஸ் ரொம்ப மெயின், ஹிஸ்ட்ரி, ஐஎன்எம், இந்தியன் பாலிட்டி, இந்தியன் எக்கனாமிக். ஸோ இதெல்லாமே ஒரு ஸ்டோரி மாதிரி தான் இருக்கும். ஸோ ஜஸ்ட் நீங்கள் ஒரு டைம் ரெண்டு டைம் நீங்கள் டெய்லி படிச்சிங்கனாலே அந்த இயர்ஸ் நேம்ஸ் அது எல்லாமே வந்து மைண்டில் வந்து உங்களுக்கு வந்து பதிஞ்சிடும். ஸோ அந்த கொஸ்டின்ஸ் வந்து நிறைய நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து எல்லாருக்கும் ஒரு டவுட் இருக்கும். ஸோ நான் வந்து அந்த டாபிக் ரெஃபரன்ஸ் கொடுக்குறேன். ஸோ இப்போ வந்து நான் அந்த யூனிட்லாம் என்னென்ன டாபிக்ஸ் படிக்கிறது அப்படின்னு டவுட் இருக்கும். ஸோ அதில் தான் ஜஸ்ட் ஒரு ஓவர் வியூ மாதிரி கொடுத்துறேன். ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்பாரி சிவிலைசேஷன் ஹிஸ்ட்ரியில் ரொம்ப மெயினாக படிக்க வேண்டியது. ஸோ நீங்கள் ஆல்ரெடி வந்து நிறைய எக்ஸாம் எழுதிருப்பீங்க. ஸோ அப்போவே உங்களுக்கு ஒரு லேர்னிங் வந்து கிடச்சிருக்கும். ஸோ எப்படி கொஸ்டின் கேட்பாங்க, ஸோ எது வந்து ஒமிட் பண்ணும், எது எது நம்ம படிக்கணும் ஒரு டாப்பிக்கில் அப்படின்றது. ஸோ அந்த மாதிரி நீங்கள் படிச்சுக்கோங்க. ஓகே, உங்கள் இன்ஸ்டியூட்டை வந்து ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக அது வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ நீங்கள் வந்து ஆல்ரெடி நான் எல்லா சிலபஸ் படிச்சிட்டேன் அப்படின்னு போது, ஸோ இந்த டாப்பிக்ஸ் எல்லாமே இப்போ ரிவிஷன் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் டெப்த்தாக படிங்க. ஓகேவா? ஸோ இல்லை நான் பிக்னராக இருக்கேன் அப்படின்னா எனக்கு டைம் இல்லை, நான் ஈஸியாக ப்ரிப்பேர் பண்ணணும், நான் எக்ஸாம் ஒரு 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 ஸ்டாண்டர்டாக நான் எழுதணும், ஒரு நல்ல ஸ்கோர் எடுக்கணும் அப்படின்னு போது, ஸோ இந்த டாபிக்ஸ் எல்லாமே நல்லா டீப்பாக இப்போ இந்த 30 days வந்து நீங்கள் படிச்சுட்டு இது ரிலேட்டடான கொஸ்டின் நீங்கள் சால்வ் பண்ணிங்கனாலே கண்டிப்பாக உங்களால் போய் அட்டன் பண்ண முடியும் எக்ஸாம். ஓகே, ஒரு குட் சைடில் போய் நீங்கள் போய் எழுதலாம். ஓகே, ஸோ குப்தாஸ், டெல்லி சுல்தானிக், மொஹல்ஸ், மராத்தாஸ், விஜயநகர், பாமி, சவுத் இந்தியன் ஹிஸ்ட்ரி, அப்புறம் வந்து மெயினாக வந்து டிஎன் சம்மந்தமான டாபிக்ஸ் வந்து இப்போ ஹிஸ்ட்ரியோ, ஐஎன்எமோ, ஸோ இல்லை வந்து இந்தியன் பாலிட்டியோ, ஸோ அந்த மாதிரி இப்போ டிஎன் நம்ம ஸ்டேட் சம்மந்தமான கொஸ்டின்ஸோ, இப்போ சவுத் இந்தியன் ஹிஸ்ட்ரி, சவுத் இந்தியன் சம்மந்தமான இது வந்தாலுமே, டிராவிடன் மூமெண்ட் இல்லை பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ், ஸோ அந்த மாதிரி இது வந்தாலுமே நம்ம தமிழ்நாடு சம்மந்தமான கொஸ்டின்ஸோ அந்த டாபிக்ஸ் வந்துனா விடாமல் ஒமிட் பண்ணாமல் அதை வந்து கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். ஏன்னா அந்த மாதிரி கொஸ்டின்ஸ் வந்து இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் எல்லா எக்ஸாமும் கேட்குறாங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஐஎன்எம். ஸோ ஐஎன்எம் வந்து நிறைய இப்போ நீங்கள் வந்து யூனிட் 8 யூனிட் 9 படிக்கும் போதே, ஸோ அதில் ஐஎன்எம் கொஞ்சம் கவர் ஆகுது. நீங்கள் வந்து ஆல்ரெடி குரூப் 4 குரூப் 2 படிக்கிறன போது ஐஎன்எம் கவர் ஆகும். ஸோ இப்போதைக்கு நீங்கள் நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க வேண்டியது என்ன அப்படின்னா டிஎன். ஸோ ஐஎன்எம்ல மோஸ்ட்டாக அந்த டிஎன் லீடர்ஸ் அவங்களோட ஸ்ட்ரகிள்ஸ் இப்போ பெரியார் பற்றிலாம் கண்டிப்பாக நீங்கள் படிச்சிருக்கணும். ஸோ அது வந்து கண்டிப்பாக டிஎன் லீடர்ஸ் அந்த நம்ம ஐஎன்எம்ல வந்து புரட்சி, மறுமலர்ச்சி அந்த மாதிரி சம்மந்தமான டாப்பிக்ஸ்லாம் இருக்குது ஃபஸ்ட்டில். ஸோ அதெல்லாமே ஒரு ஓவர்வியூ பண்ணிக்கோங்க. நீங்கள் ரொம்ப இப்போ டைம் இல்லை நான் ஐஎன்எம் படிக்கணும் அப்படின்னு போது, சவுத் இந்தியன் அந்த ஃப்ரீடம் ஸ்ட்ரகிள் வந்து நீங்கள் படிச்சிட்டிங்கனாலே கண்டிப்பாக அந்த கொஸ்டின்ஸ் வரும். நம்ம ஐடியன் பாலிட்டி, ஸோ அதை ஷார்ட் எழுதியிருக்கேன், ஐபின்ட்டு கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க. ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் ஜிஎஸ் படிக்க ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படினாலே இந்தியன் பாலிட்டியில எல்லாருமே ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ மோஸ்ட்டாக ஸோ நான் ஜிஎஸ் படிக்க பேசிக்கில் வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது ஃபஸ்ட்டு வந்து இந்தியன் பாலிட்டி தான் ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ நீங்கள் ரிவிஷனும் பண்ணும்போது இல்லை இப்போ கொஸ்டின்ஸ் வந்து சால்வ் பண்ணுறீங்க அப்படின்னாலும் இந்தியன் பாலிட்டியில் நிறைய கொஸ்டின் சால்வ் பண்ணுங்கள். ஸோ அதில் நிறைய வெயிட்டேஜ் இருக்குது. ஓகேவா? ஸோ அது வந்து நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் கூட ரிலேட் ஆகும், யூனிட் 8 யூனிட் 9 கூட ரிலேட் ஆகும். ஓகே, சார், நான் வந்து அப்படியே கடகடனே என்னென்ன டாபிக்ஸ் வந்து நீங்கள் நல்லா படிக்கணும் அப்படின்றத நான் சொல்லிடுறேன், ஏன்னா மிஸ் பண்ணக்கூடாது இல்லையா. ஸோ நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். ஸோ பிகினர்ஸ்க்கும் சரி, இப்போ ஆல்ரெடி படிச்சிருக்கோம் சரி, இந்த டாபிக்ஸ் வந்து இம்பார்டன்ஸ் கொடுங்க. கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியா, ப்ரியாம்பிள், அமெண்ட்மெண்ட்ஸு, அதுக்கப்புறம் அப்புறம் வந்து நம்மளுக்கு சிட்டிசன்ஷிப்பு, ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் அண்ட் டியூட்டிஸ், அமெண்ட்மெண்ட்ஸ், அது எல்லாமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அதுக்கப்புறம் ஜுடிஷரி, லோக்கல் கவர்மெண்ட், பஞ்சாயத்து ராஜ், அப்புறம் எலெக்ஷன். ஸோ எலெக்ஷன் இப்போ ரீசெண்டாக இந்த ஸ்டேட்ல எலெக்ஷன் நடந்திருக்கு, யார் வின் பண்ணிருக்கா அப்படின்றது நம்ம பார்த்தீங்க, லோக்சபா, ராஜ்யசபா எவ்வளோ மெம்பர்ஸ் இருக்காங்க. ஸோ எல்லாம் பேசிக் தான், இருந்தாலும் அது மேட்ச் ஃபாலோயிங் இல்லைனா அந்த மாதிரி நம்மளுக்கு கேட்பாங்க. ஓகேவா? ஸோ அஃபிஷியல் லாங்குவேஜ், ஸோ அப்புறம் வந்து என்ன கிளாசிக்கல் லாங்குவேஜ், அது எந்த இயர்ல ஆச்சு அப்படின்றதும் நீங்கள் பார்த்துக்கணும். ஸோ அதுவும் நம்மளுக்கு மேட்ச் ஃபாலோயிங். ஸோ இந்தியன் பாலிட்டியில் நிறைய மேட்ச் ஃபாலோயிங் கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. ஸோ அதில் வந்து ஒன்று நீங்கள் வந்து தப்பானாலுமே ஃபுல்லாக வந்து நம்மளுக்கு ஆப்ஷன் கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஓகேவா? ஸோ அதனால வந்து எல்லாமே டீட்டெயிலாக நீங்கள் தெளிவாக படிக்கிறது நல்லது.
ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஷெடியூல்ஸ், அதுக்கப்புறம் ரைட் டு இன்ஃபர்மேஷன் அது மாதிரி நிறைய இருக்கு இல்லையா. ஸோ அப்புறம் வந்து சிஏஜி அந்த மாதிரி நம்மளுக்கே நம்ம தெரியும் ஒரு ஸ்பெஷலான ஒரு ஆர்கனைசேஷனோ, ஸோ உமன் எம்பவர்மெண்ட். ஸோ அதை பற்றிலாம் நீங்கள் அதுக்கான ஸ்கீம்ஸ் ஏதாவது கொண்டு வந்திருக்காங்க இல்லை அதுக்கான கான்ஸ்டியூஷன் இருக்குது, இல்லை கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கும்போது உமன் எம்பவர்மெண்ட்காக ஏதோ ஸ்கீம் நடக்குது, இல்லை ஒரு சமிட் நடக்குது, ஒரு கான்ஃபரன்ஸ் நடக்குதுன்னா அதை பற்றி வந்து நீங்கள் டீட்டெயிலாக எங்கே நடக்குது, எந்த இயர், யார் வந்து ஹோஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்றது எல்லாமே நீங்கள் பார்த்துக்கோ. ஓகே, ஏன்னா அது வந்து நம்மளுக்கு இந்தியன் பாலிட்டி கூட ரிலேட் ஆகும், கரண்ட் அஃபேர்ஸ்லையும் ரிலேட் ஆகும். ஸோ நெக்ஸ்ட் வந்து இந்தியன் எக்னாமி. ஸோ இந்தியன் எக்னாமி வந்து அது ஒரு பெரிய வாஸ்ட் தான், பட் அது நீங்கள் பேசிக்காக தெரிஞ்சாலே வந்து நம்மளால் அட்டன் பண்ண முடியும். இப்போதைக்கு நான் ரிவிஷனுக்கு சொல்லிட்டு இருக்கேன். ஸோ ஃபைவ் இயர் பிளான். ஸோ இந்தியன் எக்னாமினா என்ன, நிறைய பேர் வந்து அதை பற்றி நிறைய சொல்லியிருப்பாங்க. ஸோ அது அந்த ஸ்டேட்மெண்ட்டு அந்த அவங்க சொன்ன அந்த ஆத்தரோ, ஸோ அந்த எக்னாமிஸ்ட் அவங்க யார் அப்படின்றத நீங்கள் பார்த்துக்கணும். ஸோ ஆர்பிஐ பற்றி நீங்கள் வந்து பேசிக்லேருந்து என்ன ஸ்கீம் இப்போ கரண்ட் அஃபேர்ஸில் ஏதாவது ஆர்பிஐ பற்றி வந்தாலும் அது வந்து இங்கே ரிலேட் ஆகும். ஓகே, ஸோ அதெல்லாம் நீங்கள் டீட்டெயிலாக படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இப்படி அக்ரிகல்ச்சரில் இந்தியன் எக்னாமியில் என்னென்ன பண்ணாங்க, ஸோ இண்டஸ்ட்ரியல் க்ரோத், அதுக்கப்புறம் பாப்புலேஷன், ஸோ மெயினாக இப்போ சென்சஸ், ஸோ அதை பற்றி நீங்கள் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும். ஓகே, எஜுகேஷன், ஹெல்த், எம்ப்ளாய்மெண்ட், ஸோ அதுக்கான என்ன ஸ்கீம்ஸ் வந்து இந்தியன் எக்னாமியில் அது எப்படி ரிலேட் பண்ணி கொண்டு வராங்க அப்படின்றத நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகே, ஸோ அதான் இந்தியன் எக்னாமி. ரொம்ப ஈஸி தான், ரொம்ப நீங்கள் உள்ள டீப்பாக இப்போ இறங்கினா கண்டிப்பாக நம்மளால் இந்தியன் எக்னாமி முடிக்க முடியாது. ஸோ இந்த டாப்பிக்ஸில் நிறைய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு ஒரு இது தெரியும். ஸோ இந்த டாப்பிக்ஸ்லாம் கேட்டிருக்காங்க, இப்படி தான் கேட்டிருக்காங்க, ஸோ நம்ம இந்த மாதிரி படித்த போது நம்மளால் அட்டன் பண்ண முடியும் அப்படின்றது. ஸோ நெக்ஸ்ட் வந்து ஜியாகிரஃபி. ஸோ ஜியாகிரஃபி ஒரு வாஸ்ட் ஒரு சிலபஸ் தான். ஸோ இதெல்லாம் என்னென்ன இம்பார்ட்டன் அப்படின்றது மட்டும் நான் சொல்லியிருக்கேன். ஸோ சோலர் சிஸ்டம், எர்த் யூனிவர்ஸ், அப்புறம் வந்து மான்சூன், ரெயின்ஃபால், வெதர். ஸோ இப்போ கரண்ட் அஃபேர்ஸ்லாம் அதை பற்றி ஏதாவது வந்தால் அது கண்டிப்பாக நீங்கள் படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஃபாரஸ்ட் அண்ட் வைல்ட் லைஃப். ஸோ இது வந்து நம்மளுக்கு கரண்ட் அஃபேர்ஸில் ஜிகேலையும் வந்து ரிலேட் ஆகும். ஓகே, சான்ச்சுரிஸ் அது எல்லாமே நம்ம படிச்சுக்கணும். அக்ரிகல்ச்சர் பேட்டர்ன், புதுசாக ஏதாவது ஒரு ஸ்பீஷஸ் வந்து கண்டுபிடிக்கிறாங்கன்னா அது எந்த ஸ்டேட்டில் அதுக்கு ஒரு நேம் வைக்கிறாங்க அப்படின்னா அது எதை ரிலேட் பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்த்துக்கணும். ஸோ மெயினாக இந்த ஜியாகிரஃபி, இந்தியன் எக்னாமியில் இந்தியா சம்பந்தமான ஸ்டேட் சம்பந்தமானதுக்கு நீங்கள் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிச்சுக்கலாம். ஓகே, அதுக்கப்புறம் பாப்புலேஷன். ஸோ பாப்புலேஷன் டென்சிட்டி அது எல்லாமே நம்ம ரொம்ப படிக்க வேண்டியது. ஸோ ஜென்ரல் சயின்ஸ் வந்து நீங்கள் லாஸ்ட்டாக வச்சுக்கோங்க. டைம் இருக்கு அப்படின்னா நீங்கள் ரிவிஷன், இப்போ பிக்னஸாக இருக்கீங்க, இந்த டைமுக்குள்ள நீங்கள் எக்ஸாம் எழுதுறதுக்குள்ள படிக்கணும்னா லாஸ்ட்டாக வச்சுக்கோங்க. பட் நீங்கள் ரிவிஷன் பண்ணும்போது இந்த டாபிக்ஸ், இப்போ நிறைய கொஸ்டின்ஸ் பேப்பர் நீங்கள் கோத்ரூ பண்ணுவீங்களா, ஸோ அப்போ வந்து நீங்கள் சயின்ஸ் கொஸ்டின்ஸாக நிறைய கொஸ்டின் சால்வ் பண்ணி, ஸோ அதுக்கான ஆன்சரும் நீங்கள் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ஜஸ்ட் வந்து கொஸ்டின் மாடல் கொஸ்டின் வந்து வாங்கிப்பாங்க, ஸோ ஜஸ்ட் சால்வ் பண்ணி மட்டும் வச்சுப்பாங்க, அது யூஸே பண்ண மாட்டாங்க. நீங்கள் நெக்ஸ்ட் அதுக்கான ஆன்சரும் நீங்கள் எடுத்து அந்த கொஸ்டின் பேப்பரில் நீங்கள் பார்த்து ஒவ்வொன்றா வந்து நீங்கள் ரீட் பண்ணி தெளிவாக புரிஞ்சு வச்சுக்கோங்க. எல்லா டவுட்ஸ் வந்து அப்படியே கிளியர் பண்ணிக்கோங்க. மேபி அந்த கொஸ்டின்ஸே இல்லை அது ரிலேட்டட் கொஸ்டின்ஸே வந்து நம்மளுக்கு எக்ஸாம்க்கு வரலாம். ஓகே, ஸோ ஃபிசிக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த டைமில் நம்ம படிக்க வேண்டியது இம்பார்ட்டன்ட்டானது ப்ராப்பர்டிஸ் ஆஃப் மேட்டர், அந்த யூனிட்ஸ், ஸ்டாண்டர்ட், ஃபிசிக்கல் குவான்டிட்டிஸ், ஃபோர்ஸ், மோஷன், எனர்ஜி அண்ட் எலக்ட்ரிசிட்டி, ஹீட், லைட், சவுண்ட், இது ரிலேட்டடானதெல்லாம் படிச்சுக்கோங்க. ஸோ கெமிஸ்ட்ரிலையும் பார்த்தீங்கன்னா எலமெண்ட்ஸ், காம்பவுண்ட், ஆசிட், பேஸ், சால்ட், ஸோ அந்த மாதிரி. ஸோ ஃபெர்டிலைசர், பெஸ்டிசைட்ஸ்னா அதுக்கான கெமிக்கல் நேம், ஸோ அது எப்படி யூஸ் ஆகுது அப்படின்றத நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் பாட்னியில் பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து கிளாசிஃபிகேஷன், நியூட்ரிஷன் மெயினாக பார்த்துக்கோங்க, இல்லை மெயினாக வந்து ரெஸ்பிரேஷனில் வந்து கொஸ்டின்ஸ் வந்து வர வாய்ப்பு இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் வந்து ஜுவாலஜி. ஸோ ஜுவாலஜியில் பார்த்தீங்கன்னா பிளட் சர்க்குலேஷன், அப்புறம் மெயினாக ரீப்ரொடக்டிவ் சிஸ்டம். ஸோ இதில் நிறைய கொஸ்டின்ஸ் வந்து நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு இந்த ரீப்ரொடக்டிவ் சிஸ்டம் பற்றி தெரியும். ஸோ ரொம்ப ஈஸி. ஸோ இதில் வந்து கொஸ்டின்ஸ் வர வாய்ப்பு இருக்குது. அப்புறம் ஹெல்த் அண்ட் ஹைஜீன், அப்புறம் ஹியூமன் டிசீஸ் அண்ட் ப்ரிவென்ஷன் அதே மாதிரி. ஸோ இப்போ நம்மளுக்கு கண்டிப்பாக இந்த பேண்டமிக் சம்மந்தமான கொஸ்டின்ஸ் வந்து கண்டிப்பாக கேட்பாங்க, அது சயின்ஸும் ரிலேட் ஆகும். ஸோ அதை பற்றியும், இப்போ கோவிட் கொரோனா வைரஸ் பற்றியும் நீங்கள் ஒரு ஆரிஜின், ஸோ அது எப்படி இப்படி வந்தது அப்படின்ற ஒரு சின்ன ஒரு ஓவர் வியூவாக பார்த்துக்கோங்க. அது வந்து நம்மளுக்கு கரண்ட் அஃபேர்ஸ்க்கும் யூஸ் ஆகும், இப்போ இந்த சயின்ஸ்க்கும் ஜென்ரல் சயின்ஸ்க்கும் நம்மளுக்கு யூஸ் ஆகும். ஏன்னா இது இப்போ நடந்துட்டுருக்கு அப்படின்னால ஸோ அந்த மாதிரி இருக்கிறது தான் வந்து அவங்க கான்சன்ட்ரேட் பண்ணுவாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து கரண்ட் ஈவென்ட். ஸோ அதான் கரண்ட் அஃபேர்ஸ். ஸோ இதுதான் ரொம்ப மெயின், இதான் வந்து நம்மளுக்கு ஈஸியாக மார்க் கொடுக்குற டாபிக் அண்ட் ஈஸியாக மார்க் போகிற டாபிக். ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் கரண்ட் அஃபேர்ஸ் படிக்காமல் போயிட்டீங்கன்னா அங்கே போய்ட்டு அவ்வளோ கொஸ்டின்ஸ் பார்க்கும்போது கண்டிப்பாக நம்மளுக்கு ஃபீலிங்காக இருக்கும். ஓகே, நான் ஃபீல் பண்ணியிருக்கேன் ஃபஸ்ட் எக்ஸாம்லாம். ஓகே, ஸோ ஹிஸ்ட்ரியில் வந்து ஹிஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா நிறைய இப்போ லேட்டஸ்ட் ஈவென்ட்ஸ், நேஷனல் சிம்பிள்ஸ், அப்புறம் ஸ்டேட், இப்போ தான் புதுசாக வந்து எதாவது லா கொண்டு வந்திருக்காங்க இல்லை அமெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்றத கரண்ட் அஃபேர்ஸில் கண்டிப்பாக வரும். ஸோ அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸ்போர்ட்ஸ் கேம்ஸ், புக்ஸ் அண்ட் ஆத்தர்ஸ், அவார்ட்ஸ் அண்ட் ஹானர்ஸ் அதெல்லாமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ எலெக்ஷன், ஸோ இப்போ ரீசெண்டாக ஏதாவது எலெக்ஷன் நடந்திருக்கு ஸ்டேட்டில் அப்படின்னா ஸோ அதை பற்றி தெரிஞ்சுக்கோங்க, யார் வின் பண்ணியிருக்காங்க அப்படின்றது. ஸோ அதுக்கு ஏதாவது ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க எலெக்ஷன் ரிலேட்டடான ரீஃபார்ம்ஸ், அதெல்லாமே கரண்ட் அஃபேர்ஸில் வரும். பப்ளிக் அவேர்னஸ் ரிலேட்டடான ஸ்கீம்ஸ், அதை பற்றியான நியூஸ் ஏதாவது வந்ததுன்னா அதை நீங்கள் ஹைலைட் பண்ணி பார்த்து வச்சுக்கோங்க. வெல்ஃபேர் ஓரியன்ட் ஸ்கீம்ஸ், சமீட்ஸ், ஏதாவது கான்ஃபரன்ஸ் நடக்குது, இப்போ ஏதாவது ஸ்போர்ட்ஸில் வந்து இப்போ T20லேருந்து இப்போ கிரிக்கெட்லேருந்து என்ன ஸ்போர்ட்ஸில் மெயினாக வேர்ல்டு சாம்பியன்ஷிப்போ அந்த மாதிரி மெயினாக ஏதாவது நடந்ததுன்னா யார் வின் பண்ணுறா, யார் ரன்னர், எந்த கண்ட்ரியில் நடக்குது, இல்லை எந்த கண்ட்ரியில் நடக்க போகுது, எந்த இயர் அப்படின்றத நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகே, அப்புறம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கரண்ட் அஃபேர்ஸில் ஆஸ்கர் வந்தது. ஸோ அது இப்போ இந்தியாவில் கொடுக்குற அவார்டு. ஸோ அந்த மாதிரி இருக்கிற மெயினான அவார்ட்ஸ்லாம் நீங்கள் பார்த்துருச்சுக்கோங்க, யார் வந்து அதை வாங்கியிருக்கா அப்படின்றது நீங்கள் பார்த்துக்கணும், எந்த இயர் எதுக்காக கொடுத்துருக்காங்க அப்படின்றத நீங்கள் பார்த்துக்கணும். ஸோ ஜியாலஜியில் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக வந்து ஜியாகிரபிக்கல் லேண்ட்மார்க் கண்டுபிடிச்சிருக்காங்க, ஏதாவது வந்து ஒரு சைட் கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்றது நியூஸில் வருது அப்படின்னா அது எங்கே இருக்குது, ஸோ அது எதுக்காக அது வந்து நம்மளுக்கு இம்பார்ட்டண்ட்டாக சொல்கிறாங்க, அதோட ஃபியூச்சர்ஸ் என்ன அப்படின்றத நீங்கள் பார்த்துக்கணும். அப்புறம் எக்கனாமிக்கில் வந்து இப்போ ஏதாவது இந்த இப்போ நடக்கிற ஏதாவது இப்போ இன்ஃப்ளேஷனோ அந்த மாதிரி ஏதாவது ப்ராப்ளம்ஸ் நடக்குதுன்னா அதை க்யூர் பண்ணுறதுக்கு ஏதாவது ஸ்கீம் கொண்டு வராங்க, ஏதாவது சமிட் நடக்குது, கான்ஃபரன்ஸ் நடக்குது அப்படின்னா அது கரண்ட் அஃபேர்ஸில் வரும், அதை நீங்கள் பார்த்துக்கணும். சயின்ஸில் பார்த்தீங்கன்னா இப்போ லேட்டஸ்ட்டாக நடக்கிற இன்வென்ஷன், இப்போ ஏதாவது ஸ்பீஷஸ் கண்டுபிடிக்கிறாங்க, அது எந்த ஸ்டேட்டில் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ ஏதாவது வந்து சயின்ஸ் இப்போ ஃபிசிக்ஸில் ஏதோ ஒரு லாவோ, ஸோ ஏதாவது இன்வென்ஷன் கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னா ஸோ அது வந்து எதுக்காக கண்டுபிடிக்கிறாங்க, யார், எந்த ஸ்டேட்டில், எந்த கண்ட்ரி அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் ஓரளவுக்கு எல்லாம் கவர் பண்ணிட்டேன். கொஞ்சம் ஸ்பீடாக தான் அந்த வீடியோ போயிருக்கும். அண்ட் தென் கொஞ்சம் லென்த் வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிடக்கூடாது அப்படின்றதுக்காக கடக்கிறேன்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா நான் ரொம்ப நிறைய டைம் வந்து நான் ஜிஎஸ் எப்படி படிக்கிறதுன்னு ஸ்ட்ராட்டஜி போட்டிருக்கேன். பட் இதில் கொஞ்சம் சேஞ்சஸ் இருக்கிறதுனால புதுசாக இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். பட் 30 டேஸ்க்கு, ஸோ இந்த 30 டேஸ் தான் கான்சன்ட்ரேட் பண்ணி எப்படி படிக்கலாம், ஈஸியாக எப்படி நம்மளால் மார்க் ஸ்கோர் பண்ண முடியும் அப்படின்றதுக்கான ஸ்ட்ராட்டஜி தான் இது. பட் நீங்கள் தெளிவாக படிச்சிங்கன்னா அதை ஃபாலோ பண்ணுங்க. பட் நான் சொன்ன டாபிக்ஸ்க்கு இம்பார்ட்டன்ஸ் நிறைய கொடுத்து, ஸோ நிறைய பேர் நினைக்கலாம் என்னடா இவங்க நோட்டு பென் வச்சு பண்ணுறாங்க. ஸோ இதான் நம்மளோட ஓல்டு மெத்தட். ஸோ என்னோட பழைய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே தெரியும். ஸோ நான் ஃபஸ்ட்டு ஆல்ரெடி நான் நிறைய கொஷின்ஸு இந்த ஸ்ட்ராட்டஜி எல்லாமே பிடிஎஃப் பிபிடியாக நாங்கள் வச்சிருந்தேன் என்னோட டேப்ல. பட் டேப் வந்து ஒரு ப்ராப்ளம் ஆகிட்டனால என்னால் ஓப்பனே பண்ண முடியல. சரி ஓகே, அதை நம்ம எதிர்பார்த்துட்டே இருந்தால் நம்மளால் பண்ண முடியாது. ஸோ இந்த 30 டேஸ்லேயாவது நம்ம வந்து ரிவிஷன் ஸ்ட்ராட்டஜி கொடுக்கலாம். நிறைய பேர் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, மெயில் பண்ணியிருந்தீங்க. ஸோ அதுக்காக தான் இது. ஸோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பட் நம்ம ஓல்டு மெத்தட் தான் எனக்குமே பெஸ்ட் மெத்தட் இல்லையா? ஸோ இப்படி ஸோ ஓல்டு மெத்தட் தான் நம்மளுக்கு பெஸ்ட் மெத்தட் இல்லையா? கொஞ்சம் ஃபோக்கஸிங் ஏதாவது ப்ராப்ளம் இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பட் நான் என்ன சொல்ல வந்தேன் அப்படின்றது கண்டிப்பாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஸோ என்ன டவுட்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, ஸோ ஃபஸ்ட் வந்து நம்ம ஜிஎஸ் படிக்கணும் ஒரு பிளான். ஸோ பிளான் நம்ம போட்டாச்சு. ஸோ சிலபஸ் நம்ம ஃபாலோ பண்ணணும் கண்டிப்பாக. சிலபஸ் ஒரு வச்சு தான் நீங்கள் படிக்கணும். ஸோ கண்டிப்பாக அது வந்து கரண்ட் அஃபேர்ஸ் கூட ரிலேட் பண்ண சொல்லும் போதே சொல்லியிருப்பேன். அது எப்படி கரண்ட் அஃபேர்ஸ் கூட ரிலேட் பண்ணுறது அப்படின்றத நான் சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் டெய்லியும் வந்து அதுக்கான டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். உங்கள் நோட்ஸ் எழுதுங்க. ஸோ நோட்ஸ் இப்போ நான் எழுத எனக்கு டைம் இல்லை, நான் ஹரியாக பண்ணுறேன் அப்படின்னா அதை வந்து நீங்கள் அட்லீஸ்ட் ஜெராக்ஸாக எடுத்து கரண்ட் அஃபேர்ஸ் வந்து ஓவர் த்ரூ பண்ணிகிட்டே இருங்க. ஓகே, ஸோ ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து அனலைஸ் பண்ணணும். ஓகே, அண்ட் தென் ரிவிஷன். ஸோ நிறைய மாடல் கொஷின்ஸ் கரண்ட் அஃபேர்ஸ்லேயே வந்து 1 மந்த் நிறைய வெப்சைட்ல வந்து கரண்ட் அஃபேர்ஸ் வந்து கொஷினை ஆன்சராகவே வருது. ஸோ அந்த மாதிரியே நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்தோ இல்லை பார்த்தோ நீங்கள் வந்து ஒர்க் அவுட் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ எல்லாமே வந்து ஃப்ரீயாகவே நம்மளுக்கு வந்து வெப்சைட்ல வந்து அவைலபிளாக இருக்கு. நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணி தேடிங்கனாலே உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். ஸோ எப்படி படிக்கிறது அப்படின்னு கேட்கறதுக்காக நான் சொல்கிறேன். ஓகே, ஸோ இந்த 30 டேஸ் வந்து நம்மளுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகே, ஸோ நிறைய பேருக்கு இன்னொரு கொஷின்ஸ் என்னென்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் பற்றி டவுட்ஸ் இருக்கும். ஸோ உங்களுக்கு அதை பற்றி டீட்டெயிலாக வேணும் அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஜிஎஸ் சம்மந்தமான கொஷினட் ஆன்சரும் நம்ம சேனலில் நிறைய இருக்குது. அண்ட் தென் சிவில் சம்மந்தமான கொஷினட் ஆன்சரும் நம்ம சேனலில் வந்து ரொம்பவே நிறைய இருக்குது. ஓகேவா? ஸோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இனிமேல் வந்து கண்டிப்பாக கொஷினட் ஆன்சர் தான் நம்ம ரிவிஷனில் தான் பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ நான் இனிமேல் வந்து என்னோட ஹேண்ட் ரிட்டன் கொஷினட் ஆன்சரோ இல்லைனா வந்து அந்த மாதிரி தான் போகும்னு நினைக்கிறேன். கேமரா வச்சுன்னா ஸோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பட் இந்த மெத்தோட வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, ஸோ இவ்வளோ லாங்காக இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப தேங்க்ஸ். ஸோ ப்ரிப்பேர் பண்ணிகிட்டே இருக்கவங்க ரொம்ப நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள், கான்ஃபிடண்ட்டாக இருங்க. ஸோ இல்லை பிகினர் நான் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்றவங்க ஜஸ்ட் வந்து ஒரு அட்டம் பண்ணுங்கள். அது ஒரு நல்ல அட்டம்ப்டாக வந்து இந்த எக்ஸாம் இருக்கும். ஓகேவா? ஸோ இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப தேங்க்ஸ். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்யூ.